இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம டெய்லி வாழ்க்கையில நிறைய நோயை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். நம்மளே நிறைய பேர் நிறைய நோயால தவிக்கிறோம். அது எல்லாத்துக்கும் தீர்வு சொல்றதுக்கு 30 ஆண்டுகளுக்கும் மேல எக்ஸ்பீரியன்ஸோட இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்க ஜேபி மருத்துவமனையிலிருந்து நமக்கு டாக்டர் குழந்தைவேலு சார் வந்திருக்காரு. வணக்கம் சார். வணக்கம். நல்லா புரிஞ்சுக்கணும், சித்தம் ஆயுர்வேதம் என்பது இயற்கை. இயற்கையோடு நம்ம இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லாமே நமக்கு சுகமாகும். இயற்கையை மீறி நீங்கள் எது தவறாக பண்ணாங்கன்னா உங்கள் உடல் உபாதைகள் எக்காரணத்தை கொண்டும் குறையாது. வாழ்நாள் பூரா வியாதியினால் அவதிப்பட வேண்டுமென்றால் நீங்கள் அந்த அவதியிலிருந்து முற்றிலுமாக குணம் பெற வேண்டுமென்றால் சித்த ஆயுர்வேதத்தை எடுத்தாகணும். வேறு மருந்துகள் உங்களுக்கு முற்றிலுமாக குணத்தை கொடுக்காது. அதனால் சித்த ஆயுர்வேதங்கிறது மிகவும் எளிமையான மருத்துவம். பத்திய முறைகள் அதிகமாக இருக்காது. மிக குறுகிய நாளில் முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடியது. மீண்டும் ஒரு வியாதி வருவதற்கு தடுக்கக்கூடியது. மிகவும் இம்யூனிட்டியை தரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக உருவாக்கக்கூடியது சித்த மருத்துவம். பயப்பட வேண்டாம், மிக அற்புதமான மருத்துவம். பிறந்த குழந்தைக்கெல்லாம் கூட ஆஸ்துமா வீசிங்கெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய வியாதி இருக்குது அப்படின்றாங்க. இது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு வியாதி, இது குணப்படுத்தவே முடியாது, வாழ்நாள் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்லாம் நிறைய கண்டிஷன்லாம் சொல்கிறாங்க. இதை நம்ம சித்த வைத்தியத்தில் சரி பண்ண முடியுமா? அப்படி பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன வழி இருக்குது, அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், என்னென்னு கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள். ஆஸ்துமா வியாதி இப்போ எல்லா தரப்பு பிள்ளைகளுக்கும், சின்ன வயசுக்காரங்க பெரிய வயசு உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் வரும். அது வர்றதுக்கான மெயின் காரணம் கேட்டுனா, ரொம்ப அடர்த்தியான பகுதியில், ரொம்ப இறுக்கமான இடங்களில், காற்றோட்டம் இல்லாத இடங்களில் அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் பெரும்பாலும் முன்னாடி வந்திருந்தது. இப்போ நிறைய பேருக்கு வர்றதுக்கு காரணம் உணவு பழக்க வழக்கம் தான். மெயினாக உணவு பழக்க வழக்கம் தான். பேசிக்கு உணவு பழக்க வழக்கம். சிறு வயதிலேயே அவங்களுக்கு நல்ல செரிமானத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உணவுகளை உட்கொள்கிற மாதிரி அந்த தாய்மார்கள் சரியாக கொடுப்பதில்லை. இது பெரும்பாலும் குளிர்காலங்களில் தான் நிறையா பாதிப்பு வரும். குளிர்காலங்களில் நிறையா வரும். ஆஸ்துமாங்கிறது நுரையீரல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். நுரையீரல் பலமாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். பலவீனப்பட்டுச்சுன்னா நீங்கள் சாதாரணமாக தண்ணி மாற்றி குடித்தா கூட உங்களுக்கு சளி பிடிக்கும். அந்த சளியினுடைய எஃபெக்ட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரும். அதன் மூலமாக மூக்கடைப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக லன்ஸ் நுரையீரல் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். அப்போ நீங்கள் நிறையா நடந்தாலோ, நிறையா ஒரு மாதிரி தண்ணி உள்ள இடங்கள்லையோ, ரொம்ப குளிர்ச்சியான இடங்கள்லையோ நடந்தாலோ அந்த பிள்ளைகளுக்கு உடனே சளி பிடிச்சி மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும், வீசிங்க வர ஆரம்பிச்சிடும். மூச்சு ஃப்ரீயாக நாசிலில் விட முடியாது. இப்படி ஆஸ்துமா வந்தவர்கள் அந்த ஆஸ்துமாவுடைய வீரிய சக்தி அதிகமாக ரொம்ப பாதித்து அதுக்கு நீண்ட நாட்கள் மற்ற மருந்துகள் சாப்பிட்டு, அந்த மருந்துகள் சாப்பிடும்போது கண்ட்ரோலாக இருக்கும். திரும்ப அதை விட்டுட்டிங்க அப்படின்னா திரும்ப வரும். அதனால் அப்படிப்பட்டவங்களுக்கு சித்த மருத்துவங்களில் அந்த மெயினாக நுரையீரல் பாதிப்பை முழுமையாக குறைச்சி, நுரையீரலுக்கு தேவையான பலத்தை கொடுத்து, இம்யூனிட்டியை அதிகப்படுத்தி, அதன் மூலமாக நுரையீரலுடைய ஃபங்க்ஷனை சரிப்படுத்தி, ஆஸ்துமா என்கிற வியாதி வந்தவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு அற்புதமான சித்த மருத்துவத்தில் மிக எளிமையான முறையில் நல்ல நல்ல மருந்துகள் இருக்கின்றபடியால், நீங்கள் ஆரம்ப நிலையில் ஒரு குழந்தைக்கு சளி அடிக்கடி பிடிக்குது சார், மூச்சு வாங்குது சார், ஆரம்பத்தில்னா எளிமையான மருத்துவங்கள் சுக்கு, மிளகு, திப்பிலி இருக்கு இல்லைங்களா, சுக்கு, மிளகு, திப்பிலி ஈக்குவலாக எடுத்துக்கங்க. ஒரு 5 கிராம் எடுத்துக்கங்க. அதை ஆடாதோட இலை 2 எடுத்துக்கங்க. இது நாளைக்கு நல்லா உண்ணா போட்டு நல்லா ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் வச்சு கொதிக்க வச்சு ஒரு 1/4 லிட்டராக வற்ற வச்சு காலையிலையும் சாயந்தரமும் தேனில் மிக்ஸ் பண்ணி அதை கொடுத்துட்டு வாங்க. வாரத்தில் ஒரு நாள் கொடுத்துட்டு வாங்க. நுரையீரல் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதன் மூலமாக நுரையீரல் பலப்பட்டு ஆஸ்துமா அடித்தளமாக ஆரம்ப நிலையாக இருந்துச்சுன்னா முழுமையாக அந்த ஆஸ்துமா குணமாக்குவதற்கு நான் சொல்லப்பட்ட மருந்தே உங்களுக்கு போதுமானது. இல்லை சார், ரொம்ப நாளாக இருக்குது, பல மருந்துகள் நான் சாப்பிட்டோம், இந்த வியாதி குளிர்ச்சியான காலங்களில் அதிகமாக வருது, மற்ற நாட்கள் வெயில் காலங்கள்லையும் நிறைய சளி பிடிச்சிக்குது, அதன் மூலமாக என்னுடைய குழந்தைக்கு ரொம்ப மூச்சு வாங்குது, இது வேறு வழியே இல்லையா, சித்த மருத்துவத்தில் முழுமையாக குணப்படுத்த முடியுமான்னு கேட்டால் பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி உங்களுக்கு வியாதிகள் இருந்துச்சு அப்படின்னா எங்களுடைய சித்த மருத்துவத்தில் அதற்கான மருந்துகள் இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு மட்டலமாவது நீங்கள் சாப்பிடணும். அது சாப்பிடும்போது நுரையீரலானது பலப்பட்டு மீண்டும் உங்களுக்கு கோல்டு வராத அளவுக்கு, மூக்கடைப்பு வராத அளவுக்கு, த்ரோட்டு இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதை சரி பண்ணுற அளவுக்கு மிக அற்புதமான மருந்துகள் இருக்கும். அதன் மூலமாக அதை தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆஸ்துமாங்கிற வியாதி
முற்றிலுமாக குணப்படுத்துவதற்கு சித்த மருத்துவமே சாலச் சிறந்தது. நம்மளுக்கு நம்ம டாக்டரோட ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் உடனே ஃபிக்ஸ் பண்ணுங்க. எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா தீர்வு உண்டு. ரொம்ப நன்றி, வணக்கம். நீங்கள் குடியினால் அவதிப்படுகிறீர்களா? உங்களால் குடியை மறக்க முடியவில்லையா? குடியினால் உடல் ஆரோக்கியம் இல்லையா? குடி, போதை, புகையை மறக்க குடிப்பவருக்கு தெரியாமலும் கொடுக்கலாம். இம்மருந்தை சாப்பிட்ட பின் மீண்டும் குடிக்கும் எண்ணம் வராது. முடி உதிர்வதை தடுத்து கூந்தல் கருமையுடன் வளர கூந்தல் தைலம், ஆண்மை குறைவு, நரம்பு பலகீனம், துரித ஸ்கலிதம், மூட்டு வலி, கை கால் குடைச்சல், கர்ப்பப்பை கோளாறு, மலட்டுத்தன்மை, குழந்தை பாக்கியம், உடல் பருமன், புற்றுநோய், மூலம், குடல் புண், ஆஸ்துமா, சர்க்கரை வியாதி, எல்லாவித தோல் நோய்கள், சோரியாசிஸ் போன்ற நாட்பட்ட நோய்களுக்கும் கடும் பத்தியம், பக்க விளைவு இல்லாத சிறந்த சிகிச்சை அளித்து பூரண குணமாக்கப்படும். உடனே அணுகவும். மருத்துவர் என் குழந்தைவேலு, ஜேபி சித்த வைத்தியசாலை, நம்பர் 1, கன்னியப்பா தெரு, TSL காம்ப்ளெக்ஸ், ஹோட்டல் அம்பிகா எம்பயர் பின்புறம், 100 அடி ரோடு, வடபழனி, சென்னை 26. போன் நம்பர் 04423621955. செல் நம்பர் 9440666432.